உங்களை எனக்கு சுத்தமா பிடிக்கல. இங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ணாம வேற பொண்ணு ட்ரை பண்ணுங்க. ஓடி நீ இல்ல காமாச்சி என்னம்மா நெருப்ப கூட தொல்லாண்டா, கருப்ப தொடக்கூடாது. காய்ஸ், நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருங்க காய்ஸ். சரி காய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரேங்கட் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். காய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரேங்க் மேட்ச் நான் முன்னாடி சொல்லிட்டேன் காய்ஸ். இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன். நீ என்ன பண்ண போகிறோன்னா ரேங்க் மேட்ச் விளையாட போகிறோம். ஒருத்தனால செத்துட்டோம் காய்ஸ், அதை விடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. சரி விடுங்க, பார்த்துக்குவோம். சரி காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீக்கில் தான் இருக்கோம். பீக்கில் இருந்து அப்படியே மேலே தங்கி போகிறோம். எவ்வளோ நேரம் போனால் அடிச்சு விடுவோம் நான் பயந்துட்டு. அப்புறம் ஒரு கன்று ஏதோ ஒன்று கிடச்சிட்டு எடுத்துட்டு ஏகேம் தான் கைஸ் எனக்கு நல்லா இருக்குது. சொல்லப்போனால் ஏகேம் இந்த ஸ்கில்லு விட்டது ஒரு நல்ல விஷயந்தான் கைஸ். நல்லா அடி விழுது, நல்லா பயங்கரமாக இருக்குது ஏகே. சரிங்க கைஸ், அதை விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன் கைஸ். MP5 கிடச்சிது, ஆனால் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றுறோன்னு போயிட்டு ஜாலியாக அப்படியே லூட்டு கொஞ்சம் வேஸ்ட்லாம் இருந்துச்சு கைஸ். அதெல்லாம் பொறுக்கி போட்டு அப்படியே ஜாலியாக போகலான்னு பார்த்தா இங்கேயும் சுட்டு திரிஞ்சிட்டு இருந்தான். பார்த்துட்டு பாருங்க, அங்கே தான் அவனை போடு தக்காளி அப்படியே ஹெட்ஷாட் விழுதா கைஸ். சும்மா அப்படியே அடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக திரும்பி போயிட்டான். நம்ம இங்கே உள்ளே ஒருத்தன் உட்காந்துருக்கான் காய்ஸ். இவனுக்கு ஒரு ஹெட்டே இருந்தது, தப்பிச்சிட்டான் காய்ஸ். வெளியே வந்து க்ளோவல் போட்டு தாக்குறான். அவன் போட்டுக்கும் காய்ஸ், அந்தரத்தில் க்ளோவல் போடுறாங்க காய்ஸ். அப்புறம் நான் சும்மா விடனா காய்ஸ், ஆனால் அடிக்க ட்ரை பண்ண அடிச்சிட்டேன் காய்ஸ். அப்புறமேட்டு லாஸ்ட்டாக நல்லா லைஃப் குறைச்சி விட்டாங்க கைஸ் எனக்கு. அப்புறம் 11th பேகு விண்டரில் லூட்லாம் பொறிக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம. அப்புறம் லைஃப் சுற்றிக்கலாம் கைஸ். லைஃப் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே எந்திரிச்சு உக்காந்தா ஒரு சுகந்தான் கைஸ். அதெல்லாம் ஒரு எந்திரிச்சு உக்காருது. சரிங்க கைஸ், அப்படியே லைஃப் சுற்றிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க கைஸ். கிளம்பி அப்படியே போயிட்டு அங்கே போயிட்டு மேலே ஏறினா ஒரு பாம்பு தூக்கி போட்டாங்க கைஸ் மேலே. எவ்வளோ இருக்கானா பார்த்து ஒரு பாம்பு போட்டு அது வெடிச்சோன்னே அப்புறம் மேலே ஏறி போய் அப்படியே அங்கே ஏதோ லூட்டுலாம் பொறிக்கிட்டு அப்படியே நம்ம எளிமையை போட்டு தாக்குன்னு தாக்கி தக்காளி சட்னி உருவாக்கி அப்படியே நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா நம்மள ஒருத்தன் தாக்கிட்டான். சரி வாங்க, நம்ம வீடியோ தான் பார்க்குறீங்களா, லாஸ்ட்டாக ஸ்கிப் பண்ண வரைக்கும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ். அப்படியே லூட்டெல்லாம் பொறிக்கிட்டு அப்படியே ஜாலியாக கிளம்ப வேண்டியதான் காய்ஸ். வாங்க அப்படியே போவோம். அப்புறம் இதில் தான் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு அப்படியே போயிட்டோம். போய் அப்படியே சும்மா அப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்தேன் காய்ஸ். அங்கே பார்த்தா 2 பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. சரி நம்ம போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணன் கொஞ்சம் தில்லாக இறங்கி போனால் நம்மளும் ஒருத்தன் போடுறான். தக்காளி சட்னி உருவாக்கிட்டான் அவனுக்கு வீட்டு குழம்புக்கு. இங்கே ஒரு ட்ரிக்கு சொன்னாங்க, அந்த ட்ரிக் யூஸ் ஆகலான்னு செக் பண்ணி எங்கே பார்த்தேன். ஒன்று ஒர்க் அவ்வளோ கடுப்பாயிட்டேன் நான். சரி அப்படியே போவோன்னு சொல்லிட்டேன். அப்படியே இறங்கி போனால் எனக்கு மூடல காய்ச்சி அந்த பக்கம் போகிறது. திருப்பி இப்படியே வந்தால் அப்படியே லூட்லாம் பொறிக்கிட்டேன். ஏடவுன் எடுத்தாலும் ஒரு பிளானில் இருந்தாங்க காய்ச்சி. இது என்ன ஒரு லாங் ஷாட் கன் தான் இது. எடுக்கலான்னு ஒரு பிளானில் இருந்தாங்க காய்ச்சி. எடுக்கலான்னு பார்த்தா கடைசியில் ஒன்றும் வாய்ப்பு கிடைக்கல. சரி இங்கே ஒரு புடலம் காய்ச்சிக்கிறானே, அந்த புடங்களை போய் போட்டு நம்ம குழம்புக்கு எடுத்து போகலான்னு பார்த்தா அங்கே போனால் ஒரு ஹெட்டு விழுந்துது காய்ஸ். செம்ம ஹெட்டு, ஓபி ஹெட் அடிச்சேன், செம்ம ஹெட்டு காய்ஸ். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். பாருங்கள் காய்ஸ், நானும் ஒரு 2 நாளாக தான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. உங்களுக்கு எப்படிங்க மொத்தம் பின்னாடி தான் வச்சாங்க காய்ஸ். நானும் போடு ஹெட்டு வேறு லெவல் போடலாங்கக்கா அப்படின்னு போட்டேன். அப்படியே உங்களெல்லாம் பொறிக்கிட்டேன், வேஸ்ட் இருக்கிறதுல எடுத்து வெளியே போட்டேன். அப்படியே போக வேண்டியதான் காய்ஸ். பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் வந்து அடிக்கிறான்னு பார்ப்போமே. அது வெயிட் பண்ணுங்கள். ஆயிரத்தாச்சு காய்ஸ். அதெல்லாம் போகலாமா? போயிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம வேறு என்னங்க காய்ஸ் பண்ணுறது, வேறு எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்க காய்ஸ், வாங்க வீடியோ
வாங்க போவோம், அப்படியே ஜாலியாக மெத்தைக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே போவோம். அப்படியே லூட்டு எடுத்துட்டு எவனோ வருவான்னு வெயிட் பண்ணி பார்க்குறேன், ஒருத்தனும் வர மாட்டேங்கிறான். நம்ம கூப்பிடும்போது ஒருத்தவனும் வர மாட்டேங்கிறான் காய்ஸ். நான் அப்போ தான் வெறித்தனம் இருக்கும், அந்த வெறித்தனம் டைமில் வர மாட்டேங்கிறான். நீங்கள் எவனோ நான் பண்ணுறது நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் காய்ஸ். அப்படியே இறங்கி போக வேண்டியதுதான். அப்படியே போயிட்டு அதாவது ஒரு படலாம் காடு யாராணி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சிட்டாங்க. கடைசியில் என்னைய ஒரே படலங்கா போட்டாங்க காய்ஸ். நானும் ஹெடுவியும் தூக்க முடியல. சே, சரியான ஃபன் ஆயிடுச்சு காய்ஸ். சரி காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.